ஏய் ஏன் மச்சான் ஏன்டா அழுதுட்டு இருக்க? என்னாச்சு? ஏய் மச்சான், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்டா. ஆனா அவங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கடா. பொண்ணு ஸ்ட்ராங்கா இருக்குல்ல? ஏய் அதெல்லாம் நான் கூப்பிட்டா வந்துருவான் மச்சான் அவன். அப்புறம் என்னடா, புது மாப்பிள்ள கணக்கா ஜாலியா இரு, மிச்சதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா? ஹலோ மச்சான், ஃப்ரெண்டு லவ் மேட்ரு கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டான். சரி போய் நாளைக்கு போய் பொண்ணு தூக்கிட்டு வந்துடலான்னு பிளானு. பசங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துருங்க. நான் வரும்போது ஸ்டெம்பு பேட்டு கீட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. ஓகே, இப்போ போய் பொண்ணு தூக்குறோம். மச்சானுக்கு நாளைக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறோம். பசங்கிட்ட எல்லாம் சொல்லியாச்சு. நான் இன்னைக்கு நைட்டு பொண்ணு தூக்குறோம், நாளைக்கு காலையில் உனக்கு கல்யாணம். மாசம் ரெடி ஆயிக்கோ. ஆமா, யாரும் அந்த வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னேன்? அவங்க அப்பா தான்டா. இவரு தான்டா மச்சான் அது.